வெல்கம் பேக் கைஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெய்னி சீசன் ஆரம்பிச்சிருச்சு. சைக்கிளிஸ்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்க தண்ணி நினச்சி ரொம்ப பயப்படுவீங்க. அதாவது பேக் வீலில் ரோல் ஆகி பின்னாடி நம்ம முதுகு தலை வரைக்குமே அடிக்கும். எனக்கெல்லாம் 2 நாளாக ஆஃபீஸ் போயிட்டு வந்து வீட்டில் சரியான திட்டு. கரெக்டாக ஒயிட் ஷீட் வேறு போட்டு போயிட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பில் ஆயிடுச்சு, தலை வரைக்குமே ஸ்பில் ஆயிருக்கு. அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு சின்ன ஐடியா கிடச்சிது. நம்ம வினோத் சைக்கிளிஸ்ட் கூட சொல்லியிருந்தார் ஒரு குட்டி ஐடியா. அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபெண்டரை வந்து நல்லா லென்த்தாகவும் ஹைட்டாகவும் வச்சுட்டிங்கன்னா வந்து மேக்ஸிமம் அடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே தான் இப்போ நான் பண்ண போகிறேன். என் சைக்கிளில் வந்து ஆக்சுவலாக நான் கேரியர் வச்சுருந்தேன். அடிக்கடி கொஞ்சம் லாங் போவேன், ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்றதுக்காக. ஆஃபீஸ் எல்லாம் போகிறதுனால லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் கேரியர் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நான் அந்த கேரியரை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஃபெண்டர் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். வாங்க அதை நான் எப்படி பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியா? வந்து இந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்படி இருந்துச்சு ஃபெண்டரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சரியான ஹைட் பண்ணிட்டேன். ஹைட்டு ப்ளஸ் வந்து இதையும் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இதை தாண்டி நம்ம பாடியில் தண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி ரோட்டில் போட்டு டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். மேக்ஸிமம் இது ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரேஞ்சு தாண்டி அதுக்கு மேலே நம்ம உடம்புல வந்து தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சின்ன ஒரு ஆலன் கீ, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவரு இது இருந்தாவே போதும், உங்களோட ஃபெண்டரை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.